விஜய் சாந்தி அப்பார்ட்மெண்ட் தண்ணிக்குள்ள தான் இருக்கு. தண்ணிக்குள்ள விடணும். பயமா இருக்குதுப்பா. இங்க பாரு இவங்க இந்த பக்கம் எடு. பயமா இருக்குங்க. போலாங்க வீடியோ எடு இந்த பக்கம். ஃபார்வர்ட் போங்க பாருங்க. வாவ். ஓ கார் பார்க்கிங்ல இருக்க கார்ல எடுத்து வெளியில எடுத்து நிறுத்திட்டாங்களா? ஆல்டா சும்மா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆமா இந்த பக்கம் நம்ம இருட்டுக்குள்ள வந்தாங்கன்னா தெரியலன்னா அப்புறம் போக வேண்டியதான். உள்ள தண்ணிக்குள்ள விட்டு போக வேண்டியதான். சோழியனூர் சைட்லாம் போகவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏப்பா இங்க வந்து மழை தண்ணி தான் தேங்கி நிக்குது. எங்கேயும் ஃப்ளோலாம் கிடையாது போல. அந்த பக்கம் போகுது பாரு ஃப்ளோ. ஏன் கடை தண்ணி தான் கிடக்குது. ஃப்ளோலாம் கிடையாது. லைட்டா வருது, அந்த அளவுக்கு வரல பண்ணலாம். பட் ஷேரிங் தேவையான தேவைதான். கம்மன் போயிருந்துருக்கலாம் போல. இங்க பாரு தண்ணி தண்ணி தண்ணி. இது அன்னைக்கு வந்த தண்ணி தான். அதோட ஆனால் அது இன்க்ரீஸ் இருக்கு. ஏங்க அந்த எடுத்தியா? எடுத்தேன். எங்கேயிருந்து வருது பாரு தண்ணி. எங்கேருந்து வருதுன்னு தெரியல. நீங்க ரோட்டை பார்த்து வருது. உள்ள போற இடத்துல தான் தண்ணி. உள்ள எல்லாம் தண்ணி இல்ல போல. ஏங்க இங்கதான் தண்ணி. எங்கேயிருந்து எடுத்து விட்டுறாங்க. ஐயோ பறிச்சு கிடக்குதுங்க ரோடு லெஃப்ட் சைட்ல.